ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூரிய கிரகணத்தை நேரடியாக கண்ணில் பார்க்க முடியாது. அதனால் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. அதனால் ஒரு சின்ன வீட்டில் இருந்த ஒரு வெல்டிங் கிளாஸ் அதை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு கிளாஸ் ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து வாங்கி ஒரு பீரோவில் வச்சுங்க. இன்கேஸ் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்பட்டது, ஃப்யூச்சரில் இதே மாதிரி சூரிய கிரகணம் வந்தது அப்படின்னா, கிரகணம் வருது அப்படின்னா நம்ம நல்லா பார்க்கலாம். கண்ணாடியில், இந்த கண்ணாடி தான் அது. ஓகே ஃபைன், அப்படியே இருங்க. நான் உங்களுக்கு சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணில் காட்டுறேன். பேக் ஆக்சுவலாக இது வந்து தெரியுது உங்களுக்கு, கிரகணம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், க்ளீனாக தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகணம் வந்திருக்கு. இது நம்ம வெறும் கண்ணில் பார்க்கணும் அவசியம் கிடையாது. பட் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம காமிங்க, இதுதான் சூரிய கிரகணம் அப்படின்றது. வெல்டிங் கிளாஸ் அப்படியே காமிக்கிற பாருங்கள். இப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படியே மேலே போகிறேன், க்ளீனாக தெரியுதா? பசங்களுக்கு காமிங்க. இதுக்காக நீங்கள் வந்து பிர்லா கோரளரங்கம் மற்றபடி உங்கள் பக்கத்தில் இருக்கலாம் போகணும் அவசியம் கிடையாது. வெறும் ஒரு 150 ரூபா ஒரு 150 ரூபா கொடுத்து ஒரு கிளாஸை வாங்கினீங்களா, பக்கத்துலேயே இருந்ததுன்னா வெல்டிங் ஷாப்பில் போங்க. இப்போ தெரியுதா? க்ளீனாக தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரிஞ்சு பாருங்க கிரகணம். ஸோ இட் வில் மூவ் டு பார்ஷியல். பாதி வந்துடுச்சு உங்களுக்கு. ஓகே ஃபைன். தெரியுதுங்களா? பாருங்க, ஆக்சுவலாக கொஞ்சம் ரிஃப்ளெக்டிங்காக இருக்குது உங்களுக்கு கேமராவில், பட் சூப்பராக இருக்குது. அந்த பார்ஷியலே வந்ததுப்போ இப்போ உங்களுக்கு தெரியல, அது டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். எனக்கு என் கண்ணுக்கு அடிக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த பாயிண்டில் பாருங்கள், கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. ஓகே பாருங்கள், இப்போ ஒரு நிலவு வந்திருக்கு. சூரியனை பார்க்க ஒரு நிலவு வந்திருக்கு. தெரியுதா?